ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நீங்கள் என்ன விலாக் பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் வந்து ஆக்லாண்ட்லேருந்து அங்கே கிளம்பி வெக்கேட் பண்ணி நாங்கள் ஒரு 3 ஹவர்ஸ் ட்ரைவில் வந்து டவுராங்கான்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேசஸ்ஸு. அங்கே வந்து ஏர் ஷோலாம் வச்சுருந்தாங்க. ஏர்க்ராஃப்ட் ஷோ அதை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். முன்னாடியே வேறு டிக்கெட் புக் பண்ணிட்டோம். வெதரும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் நாங்கள் பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க ஏர் ஷோலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தோம். செம க்ரௌடட் தான். மெயினாக கிட்ஸு தான் அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசங்களுக்கு நிறைய அங்கே அந்த மினியேச்சர் ஏர்க்ராஃப்ட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அவங்க அதை ரைட் பண்ணுற மாதிரி மூமெண்ட் கொடுக்குற மாதிரி சைக்கிளிங் பெடல் மாதிரி வச்சு பசங்க அதை வச்சு உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. போன உடனே அங்கே தான் என்ட்ரான உடனே பசங்க அங்கங்கே ஆளாளுக்கு ஒரு இது பண்ணி அந்தந்த ஏர்க்ராஃப்டை பிக் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. நிச்சயாக தான் அவளுக்கு வந்து அந்த பெடல் பண்ணுறது அந்த ஒரு ஃபோர்ஸ் அந்த இது பண்ண முடியல, ஸ்ட்ரென்த் பண்ண முடியல. அதனால் நான் பின்னாடி காலை வச்சு தள்ளி புஷ் பண்ணிகிட்டு இருந்தேன் அவளுக்கு. அதுக்கப்புறம் அவளே வேண்டாம் நான் இறங்கிடுறேன் முடியல அப்படின்னு சொல்லி அவள் இது பண்ணிட்டா. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மினியேச்சர் கார் மாதிரி வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி மினியேச்சர் சொல்ல முடியாது, சின்ன கார், அந்த மிஸ்டர் பீன் கார் மாதிரி நிறைய இருந்தது. அது வந்து ஒரு டவுராங்கா மினி ஓனர்ஸ் கிளப்புன்ற இதுலேருந்து இந்த கிளப்லேருந்து ஃபுல்லாக டிஸ்பிளேயில் வச்சுருந்தாங்க. இந்த குட்டி குட்டி கார்ஸ்லாம் மிஸ்டர் பீன் கார் மாதிரி, கூப்பர் கார் மாதிரி மாடலில் இருந்தது. சில கார்ஸ் இந்த மிஸ்டர் பீன் ஸ்டைலில் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது, கலர்ஃபுல்லாக. அதெல்லாம் நம்ம கூட போய் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி டோர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது ஒரு இது மாதிரி தான் டிஸ்பிளேயில் தான் வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இன்ஜின் கூட ரொம்பவே நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பக்கத்துலேயே ஒரு ப்ளே ஏரியா மாதிரி இருந்தது. அந்த இடத்துல வந்து பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டோம். கொஞ்சம் இடத்துல அங்கே வந்து பசங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கேருந்தே ஹேர் ஷோலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக அந்த ஏர்க்ராஃப்ட் ஷோலாம் சூப்பராக இருந்துச்சு. பார்த்து ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணோம். பசங்களும் இதான் ஃபஸ்ட் டைம், நாங்களும் இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நியூசிலாண்ட்லேயே நாங்கள் இங்கே இந்த மாதிரி ஷோ பார்க்குறது. அதனால் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. அங்கே சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நல்லாவே பண்ணியிருந்தாங்க எல்லாமே. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எங்களுக்கு அப்படியே வச்ச கண்ணு வாங்காத மாதிரி பார்த்துட்டே இருந்தோம். அதில் வேறு 5 பிளெயினில் ஒரு பிளெயின் அப்படியே ஸ்ப்ளிட் அவுட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வேறு டைரெக்ஷனில் போயிட்டு மறுபடியும் வந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த 4 பிளெயினும் இந்த ஒரு பிளெயினும் அப்படியே க்ராஸ் பண்ணிட்டுலாம் போனாங்க. அது ஸ்கையில் பார்க்கும்போது ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக தெரிஞ்சிச்சு. அப்புறம் ஹார்ட்டின் மாதிரிலாம் அந்த புகையில் வந்து ஹார்ட்டின் ஷேப்லாம் கொண்டு வந்தாங்க, சர்க்கிள் பண்ணாங்க. அப்புறம் ஸ்ப்ளிட் அதை அப்படி பெல்ட் அடிக்கிற மாதிரி ஃபுல்லாக அது வரும். இந்த சைடு 4 பிளேன் இந்த சைடு வருது, அந்த ஒரு பிளேன் அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி போகுது. பயங்கரமாக இருந்துச்சு. எந்த சைடு பார்க்குறதுனே தெரியாத மாதிரி இருந்துச்சு.
பசங்கள்லாம் பயங்கரமாக எக்ஸைட்டடாக பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க பயங்கர ஆச்சரியமாக தான் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு பிளெயின் அந்த சைடு போகுது, இந்த பிளெயின்ஸ் எல்லாம் இந்த சைடு வருது. 4 பிளெயின்ஸும் ஒரு பிளெயின் அப்படியே செப்ரேட்டாக அது போகிறது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அது சூப்பராக நடந்துச்சு. நல்லா கோஆர்டினேட் பண்ணி நல்லாவே ஷோ பண்ணாங்க. இந்த பிளெயின்லாம் பண்ணதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே மேலே போயிட்டு அப்படியே பொத்துன்னு கீழே விழுற மாதிரி ஒரு மூமெண்ட் பண்ணுச்சு. அப்புறம் சர்க்கிள் பண்ணாங்க, ஹார்ட்டின் ஷேப்பு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு. அது அழகாக அது தலைகீழ அவங்க போயிட்டு வர்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே த்ரில்லிங்காக தான் இருந்துச்சு. எல்லோரும் கிளாப்லாம் வேறு தட்டினாங்க எல்லாருமே சூப்பராக. அது நம்ம கிட்ட அதை மூவ் பண்ணி வர்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பசங்கள்லாம் மறுபடியும் அந்த மினி பிளேனில் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. Hi, go. Missy, Nadia. Nadia, அக்கா அங்க இருக்காங்க பாரு அக்கா. இறங்கிட்டே இருக்கா. பசங்கள்லாம் அங்கே விளையாடி முடித்த உடனே நாங்கள் அது பக்கத்துலேயே இருக்கிற அந்த டிஸ்பிளே வச்சுருந்தாங்க அந்த ஏர்க்ராஃப்டெல்லாம் வந்து நாங்கள் போய் பார்க்க போயிருந்தோம். பசங்க முன்னாடியே வந்து அந்த பிக் பிளெயினெல்லாம் உள்ள அது ப்ரௌன் கலரில் இருக்க பாருங்கள், அந்த லைட் அது டார்க் க்ரீனிஷ் கலரில் இருக்கிற அந்த மிலிட்ரி கலரில் இருக்கிற அந்த பிளெயினுக்குள்ளெல்லாம் போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நான் நாடியா வச்சுக்கிட்டு சும்மா அப்படியே நானும் கொஞ்சம் நேரம் கழித்து அவங்களோடையே நானும் போனேன். நிறைய லைன்லாம் வேறு இருந்தது, க்யூவில் இருந்தது. பசங்க முன்னாடியே போயிட்டு நான் உள்ளே போகும்போது தான் அவங்க ரிட்டன் பாதி வழியில் பார்த்துட்டு வராங்க. பசங்க அவங்க 3 பேருமே, நிரலியா, நட்டானியா, நெசியா 3 பேருமே போய் என்ஜாய் பண்ணாங்க. அவங்க அப்பா அனுப்பிச்சிட்டாங்க. நாங்களும் சரி ஓகே போட்டோம் அப்படின்னு. நாங்கள் இங்கே தான் இருக்கோம்னு சொல்லி லேண்ட்மார்க் சொன்னோம். அவங்க நாங்கள் போயிட்டு திரும்பி வரோம்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ சரி நானும் கொஞ்சம் நேரம் கழித்து நானும் போனேன், என்னென்னலாம் இருக்குது உள்ளே அப்படின்னு. அந்த டைம்லலாம் எப்படி ஃப்ளை பண்ணிகிட்டு இருந்தாங்க, அது உள்ள திங்ஸ்லாம் என்னென்னலாம் வச்சுருப்பாங்க அப்படின்றது அதில் அப்படியே காமிச்சிட்டு இருந்தாங்க டிஸ்பிளேயில். இந்த 2-3 குட்டீஸுங்களும் ஃபுல்லாக பார்த்துட்டு அவங்க எனக்கிட்ட வெயிட் கூட பண்ணாமல் அந்தம்மா அடுத்த கிராஃப்ட்டை போய் பார்க்க போயிட்டாங்க, பிளெயினை. அப்படிங்கெல்லாம் ஃபுல்லாகவே என்னென்னலாம் பண்ணாங்க அந்த டைமில் அப்படின்றத ஃபுல்லாகவே டிஸ்பிளே பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அவங்க எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வச்சுருந்தாங்க. அந்த ஃபுல் மிலிட்ரி அந்த கிராஃப்டில், பிளெயின் கிராஃப்டில் ஃபுல்லாகவே சேஃப்டி வைஸு சரி, அந்த கியர், அந்த கேஸ், அந்த கன்னு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அந்த டைம்லலாம் எப்படிலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்படியே நாங்கள் அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இடம் இருந்தது, இன்னொரு அந்த பிளெயின் டிஸ்பிளே பண்ணதை போய் பார்க்குறதுக்காக போகும்போது இது வழியெலாம் குட்டியாக இருந்தது. நாடியா வச்சுட்டு என்னால் உள்ளெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவளையும் தூக்கிட்டு அப்படியே போகிறது. அப்புறம் நல்லா ஓகே எல்லோரும் வழி விட்டாங்க நம்ம போகிறதுக்கு. நல்லா ஈஸியாகவும் இருந்துச்சு. ஆனால் அங்கங்கே தாண்டி ஆனால் காலெல்லாம் இடிச்சதுன்னா செம வலிச்சிருக்கோம் கண்டிப்பாக. ஏன்னா அதெல்லாம் ஃபுல்லாகவே இரும்பு தானே, அயன் தானே. பார்த்து தான் நானும் கவனமாக தான் நாடியா வச்சுட்டு அங்கங்கே தாண்டி போயிட்டுருந்தேன். அங்கெல்லாம் ஃபுல்லாக அழகாக அந்த கிச்சன் செட்டெலாம் வச்சுருந்தாங்க. அங்கெல்லாம் எப்படி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. டைனிங் குட்டியாக டைனிங் ஏரியா மாதிரி இருந்தது. டீ கப்பு, காஃபி கப்பு எல்லாமே வச்சு நல்லா பண்ணிகிட்ருந்தாங்க. அங்கெல்லாம் பசங்களை உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன் நான். அப்புறம் உள்ளே அப்படியே லாங்காக போயிட்டே இருந்துச்சு. அங்கங்கே ஒரு ஸ்பேஸ்லாம் வச்சுருந்தாங்க படுக்கிறதுக்கு.
அப்புறம் நோட்ஸ்லாம் எடுக்கிறதுக்கெலாம் டைப்பிங் மிஷின்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ரூட் பார்க்குறதுக்கு அந்த மைக்கு எல்லாமே எக்யூப்டாக தான் இருந்தது அந்த டைம்லேயே. பார்த்துக்கோங்க, இப்போல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ வேலை பண்ணியிருப்பாங்க அப்படின்றது யோசிக்க முடியுது. அங்கே ஓட்டின இந்த பசங்களெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி சீட்டெல்லாம் வச்சு ஜாலியாக பசங்க அங்கெல்லாம் நல்லா ஓட்டிகிட்டு விளையாடிக்கிட்டு இருந்ததுங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. மேலெல்லாம் பார்த்தா நல்லா சூப்பராகவே ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணியிருக்கிறாங்க தான் சொல்லணும். அந்த டைம்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப லாங்காக அது படுக்கிறதுக்கு எவ்வளோ சிரமம் இல்லை. நைட்டு அந்த டைம்லலாம் படுக்கிறதுக்கெலாம் கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. ஆனால் அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் இருக்கும்போது என்ன சொல்கிறது, இறங்கி வேலை செய்வாங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு பார்க்கும்போது. அது நல்லா இருந்துச்சு அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி எல்லாமே பார்க்கும்போது. அப்புறம் இந்த சைடு ஒரு மினியாக ஒரு ஹெலிகாப்டரோடைய உள்ளே என்ன நல்லா இருக்கும் அப்படின்றத மாதிரிலாம் இங்கே இருந்துச்சு. அது சவுண்ட் எஃபெக்டோட டிஸ்ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. பசங்க அங்கெல்லாம் நின்று எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பசங்கள்லாம் எல்லாமே ஒரே ஃபன். டயர்டு தான், ஒரே பயங்கர வெயில். ஆனாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் பசங்களுக்கு ஸ்பெஷல் எனர்ஜி லெவல் ஹையாக தான் இருந்துச்சு. நம்ம தான் அப்படியே சோர்ந்து போயிட்டோம் அந்த டைம்லேயே. ஒரு 1 hour 2 hours நம்ம டவுன் ஆகிட்டோம். ஆனால் பசங்க பயங்கர எனர்ஜெட்டிக்ஸாக தான் இருந்தாங்க. நிசியா அப்படியே உள்ளெல்லாம் அங்கெல்லாம் அது போகக்கூடாதுன்னா அந்த அம்மா அந்த பாட்டுன்னு அதை டிஸ்ப்ளே பண்ணி கிட்ட போயிட்டே இருந்தாங்க. இங்கெல்லாம் நல்லா கிட்ட பார்க்க முடிஞ்சுது. அதை மேலே போயெலாம் கூட நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ண முடிஞ்சுது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பசங்களுக்கு ஓவராலாக இட்ஸ் ரியலி குட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லணும். எங்களுக்கும் சரி. இங்கே இந்த சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து குட்டியாக ஒரு மினியேச்சர் பிளெயின் மாதிரி வச்சுருந்தாங்க, ஃபுல்லாக பில்ட் பண்ணி. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃபுல்லாகவே பார்க்க. இப்போ இந்த சைடு வந்து மேலே அந்த ஆனால் உள்ளே போக முடியாது. அது உள்ளே என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லி நார்மலாக அது பார்க்குறதுக்காக பசங்க போயிருந்தாங்க. நானும் அப்படியே போயிட்டு உள்ளே என்ன இருக்குதுன்னு சரியாக பார்க்க முடியல. ஆனால் சரி தூரத்துலேருந்தே பார்த்து ஒரு 2 பேர் உட்காரலாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு இடம். 2 பேர் உட்கார்றதுக்கு கரெக்டாக இருந்தது. அதில் தான் இந்த மாதிரி பிளெயினில் தான் இவங்க இந்த ஏர்க்ராஃப்ட் ஷோலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இது மாதிரி குட்டி இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பசங்க ஒரே ஃபன்னுக்கு அவங்கவுங்க ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் பசங்களுக்கு கொஞ்சம் அங்கே இருக்கிற டாய்ஸ் மாதிரி ஏரோப்ளேன் டாய் கொஞ்சம் 2 டாய் வாங்கினோம். அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக ட்ரிங்க்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்ருந்தோம். நாங்களும் கொஞ்சம் பிரேக் எடுத்தோம். பசங்களை உட்கார வச்சுட்டு கொஞ்சம் ஜூஸஸ் அண்ட் கொஞ்சம் மஃபின் அந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் சாசேஜ்லாம் கொஞ்சம் பசங்களுக்கு வேண்டியது வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்ருந்தோம். எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டோம். இதில் நாடியா எல்லோரையும் வரவங்க போகிறவங்களெல்லாம் ஹாய் சொல்லி பயங்கரமாக அமக்கலம் பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவங்க அப்பா ப்ராமில் உட்கார வச்சிட்டு இருந்தார் நாடியாவை. ஆனாலும் உட்காரல, அப்படியே ஃபன் பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் கொஞ்சம் நேரத்துலையே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அங்கே இருக்கிற டாய் மிஷினில் விளையாடிட்டு இருந்தாங்க. The pilot's going to ride a helicopter in a minute. Can you please hold Nadia? Hold Nadia. You're squashing me in the road. Ready? Nadia, my legs are அந்த லெக்ஸ் ஒன்றும் பண்ணல. ஒன்று எடுத்துரு. ஓகே, ரெடி? You want to sit? Hey, இங்க வா. Hey girls, Nadia, Natania, Nadia.
ஈஸியாக படிச்சுட்டு போகிறாங்க. அப்படி இது தட்டு போகுது அப்படி. It's not even crazy Really? at all, Mama. அவ்வளோதான். இது ஃபன் இல்லை, ஸ்விங் ஆகுதுல. நாடியாக்கு இது ஃபன்னாக இருக்கும். அப்புறம் ஒரு ரவுண்டு முடித்த உடனே இன்னொரு ரவுண்டு காயின் போட்டு மறுபடியும் நிரலியா விளாட்ணுன்னு சொல்லிகிட்டு இருந்தேன் பசங்கள்லாம். அதனால் மறுபடியும் காயின் போட்டு விளாட வச்சுட்டு இருந்தோம். அதில் வந்து உள்ளே உட்காராம அப்படியே சைடில் உட்காந்து தொங்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தா. பயங்கர ஃபன்னம்மா இப்போ தான் ஃபன்னாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். அவளுக்கு முன்னாடி வந்து உள்ளே உட்காந்ததுனால இதுவாக இல்லையா, ஃபன்னாக இல்லையா, அதனால் இப்போ தான் ஃபன்னாக இருக்குன்னு சொல்லி அதை இது பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா அவள் உட்கார்றத பார்த்து இன்னொரு ரவுண்டு மறுபடியும் அதை ஃபினிஷ் பண்ணோடனே மறுபடியும் காயின் போட்டு நட்டானியாக அந்த மாதிரி உட்காந்துட்டு இருந்தா. அதுதான் நம்ம வீட்டில் பசங்கள்லாம் ஒருத்தி ஆரம்பித்தாங்கன்னா அதே ஃபாலோ பண்ணி அவங்க சிப்லிங்ஸ்லாம் அடுத்தடுத்து அதே மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ எங்கள் வீட்லேயும் நடந்தது. அது அப்படியே பார்த்து பயங்கரமாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க பசங்கள்லாம் சூப்பராக. நான் அப்புறம் சொன்னேன், இன்னொரு தடவைலாம் காயின்லாம் போட்டுலாம் பண்ண முடியாது, போதும் விளையாடி முடிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன் பசங்கக்கிட்ட. அதுக்கப்புறம் பசங்கள்லாம் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போய் அவங்க போன இடத்துக்கு, அந்த ஏரோப்ளைன் அந்த உள்ளே போன இடத்துக்குலாம் நான் கூட்டிகிட்டு போகிறேன் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பாவோட போயிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிறைய பிளெயின்ஸ் எல்லாம் டிஸ்பிளேயில் ஹேங் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே ஏவியேஷனில் ஆக்லாண்டில் நம்ம பார்த்தா மாதிரியே தான், ஆனால் இது கொஞ்சம் ஸ்மால் வேல இருந்தது. ஆனால் நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க தான் சொல்லணும். டிஃப்ரெண்ட் பிளெயின்ஸ் எல்லாம் கூட டிஸ்பிளேயில் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஓவராலாக வியூ பார்க்கணுன்னா ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லணும். அந்த டைம்லலாம் யூஸ் பண்ண பிளெயின்ஸ் அதெல்லாம் டிஸ்பிளேயில் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு. இதுக்கு நடுவில் ஹேர் ஷோ வேறு ஃபுல்லாக கண்டினியூஸாகவே நடந்துகிட்டு இருந்துச்சு தான் சொல்லணும். மார்னிங்லேருந்து 10 o'clock கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. 10 o'clockலேருந்து ஒரு ஈவினிங் ஒரு 4 to 5 வரையிலும் கூட ஃபுல்லாகவே பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கு நடுவில் நாடியாம்மா ஜாலியாக இந்த அம்மாவோட இதில் விளையாடிட்டு இருந்தாங்க சூப்பராக. ஹாய் நாடியா. Next slide. இந்த மாதிரி அப்படி இல்லை ப்ளே கிரவுண்டில் விளையாடி. ஆமாம் அங்கே இருக்காங்க, அந்த ப்ளே கிரவுண்ட். மினிக்கா சோலா நிச்சயமா கீழே இறங்க பார்த்துமா. என்னடி இது? சரி சரி. I got it in. Appa. Appa. I got it in. Hey, what are you doing, lady? Gaga. What are you doing, lady? Gaga. Hey, Nisha. அப்புறம் இங்கே இந்த சைடு பார்த்திங்கன்னா இங்கே மினியேச்சர் ஏர்க்ராஃப்ட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டிஸ்பிளேயில் பார்க்கும்போது நல்லா அந்த டீம் தான் பண்ணியிருக்கோன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க உட்காந்துட்ருக்காங்க சென்டரில். விதவிதமான ஏர்க்ராஃப்ட் நல்லா அழகாக டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே நாங்கள் அதை அப்படியே சுற்றி
எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதான் இது ஒரு கிளப்பு, ஏர்க்ராஃப்ட் கிளப், டவுரங்கா மினி ஏர்க்ராஃப்ட் கிளப்புன்னு நினைக்கிறேன் இதோட பேர். அந்த கிளப்லேருந்து தான் ஃபுல்லு இதை ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு சூப்பராக. அதுக்கு நடுவில் இந்த அந்த கார் தான் கூப்பர் கார் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. டிஸ்பிளேயில் ஃபுல்லாக அந்த இன்ஜின்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதுதான் உங்களுக்கு இப்போ ஃபைனலாக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா என்ன சொல்கிறது, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. அந்த கார்ஸ் எல்லாம் பார்த்தா க்யூட்டாக இருக்குது. அப்புறம் இந்த அந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல் கிரவுண்டில் அந்த பெரிய பெரிய பிளெயின்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதை அப்படியே நடந்து அப்படியே போயிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். அந்த கடைசி வரையிலும் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த டைம்லலாம் என்னென்னலாம் பிளெயின் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மிலிட்ரி பிளெயின்ஸும் நார்மல் பிளெயின்ஸு எல்லாமே, அந்த ஜெட் பிளெயின்ஸு எல்லாமே டிஸ்பிளேயில் காட்டிகிட்டு இருந்தாங்க ஃபுல்லாக. அதெல்லாம் அப்படியே நடந்து போகிற வழியிலே ஃபுல்லாக அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். செம வெயில் பயங்கரமாக கொளுத்துச்சு. முடியல. என்னதான் கேப்பு எல்லாம் போட்டிருந்தாலும் வெயிலுக்கு குறைவே இல்லை தான் சொல்லணும். அந்த டைமில் சம்மர் டைமில் நல்லா இருந்துச்சு. அங்கங்கே இன்னொரு ஸ்போர்ட்ஸ் காரும் டிஸ்பிளேயில் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போதே எங்கள் சைடில் வந்து ஸ்போர்ட்ஸ் கார்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் டிஸ்பிளேயில் பார்த்துக்கிட்டே நாங்கள் அப்படியே போயிட்டுருந்தோம். நிறைய பேர்லாம் வந்து பார்த்தாங்க அந்த இன்ஜின்ஸ் அது இதுன்னு எப்படி இருக்குது, டோர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிலாம் நல்லா உள்ளெல்லாம் என்ன நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் சும்மா என்ன பசங்களை வச்சுக்கிறது அப்படியே தூரத்துலேருந்தே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே நாங்கள் அப்படியே க்ராஸ் பண்ணி போயிட்டோம். நல்லா ஓவராலாக சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த டைமில் இப்போ இங்கே போட்டிருக்கு மலேரியா கண்ட்ரோல் இப்படிலாம் இருக்கும்ல. அந்த டைமில் 1730s அந்த மாதிரி தான் இங்கே டென்ட்டெல்லாம் போட்டு அதை மெடிக்கல் இது மாதிரி டாக்டர்ஸ்லாம் இருப்பாங்களா, அந்த மாதிரி முகாம் மாதிரி அந்த டைமில் எப்படி இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. அது டிஸ்பிளே மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. இது பாருங்கள் எப்படி சூப்பராக கொண்டு போகிறாங்க அந்த பிளெயினை, குட்டி பிளெயினை அழகாக உள்ளே கொண்டு போய் பார்க் பண்ணிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. மினி பிளெயின் மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. உள்ளெல்லாம் எவ்வளோ சூப்பராக கம்ஃபியாக இருந்துச்சு. சேர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. இது மாதிரி பிளெயின்ஸ் எல்லாம் ரெண்டல் கூட கொடுப்பாங்க. இப்போ சில பேர் பிஸ்னஸ் விஷயமா அந்தந்த இடத்துக்கு போகணுன்னா இப்போ இந்த மாதிரி ப்ரைவேட் ஜெட்லாம் இருக்கும், பிளெயின்ஸ்லாம், அதை வந்து ஹையர் பண்ணி கொண்டு போகலாம். காசு இருக்கிறவங்க என்ன வேணாலும் பண்ணலாம்ல. அந்த மாதிரி தான் பிஸ்னஸ் பீப்புள்ஸ்லாம் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே இருக்கிறவங்கலாம் அப்படியே ஃபுல்லாக அங்கங்கே டிஸ்பிளேயில் ஃபுல் பிளெயின்ஸ் எல்லாம் விதவிதமான பிளெயின்ஸ் எல்லாம் டிஸ்பிளேயில் தான் வச்சுருந்தாங்க. USA உடைய பிளெயின்ஸு, அந்தந்த கண்ட்ரிஸ் கூட அந்த கொடியோடலாம் வச்சுருந்தாங்க. அங்கே வந்து பேராகிளைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க 2 பேர். அதை பார்க்க டக்குன்னு நான் எடுத்தேன். அதனால தான் சரி உங்களுக்கும் காட்டலாம் தான் அந்த விலாகில் போடுறேன். சூப்பராக பண்ணியிருந்தாங்க 2 பேரும். அது பார்க்கும்போது ஒருத்தர் பார்க்கும்போது இந்தியன் ஃப்ளாக் மாதிரி இருந்தது. அந்த சைடு ஃபுல்லாக அவங்க இது பண்ணும்போது ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த விலாக் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thanks for watching our video and God bless you all.